ஹாய், நம்ம இன்றைக்கி எப்படி ஃபேமிலி ஹெட்டு மெம்பரை வந்து சேஞ்ச் பண்ணுறாங்கிறது பார்ப்போம். அதாவது குடும்ப தலைவிலேருந்து குடும்ப தலைவியை எப்படி மாற்றுறதுங்கிறத பார்ப்போம். கூகுள் போய்க்கோங்க. கூகுள் போயிட்டு டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணணும். டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு லிங்க்காக தான் ஓப்பன் ஆகும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ லாங்குவேஜை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ் ஆர் தமிழ், உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ சர்வீஸ் வந்து நம்ம ஆன்லைன்லேயே பண்ணலாம். நம்ம இன்றைக்கி ஃபேமிலி ஹெட்டு மெம்பர் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது மட்டும் பார்ப்போம். உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் ரேஷன் கார்டு பொருள் வாங்கினீங்களா மெசேஜ் வரும்ல, அந்த நம்பரை டைப் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு தான் ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். ஸோ அந்த கேப்சா கோடை ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணி உள்ளார போய்க்கோங்க. ஸோ ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து உங்கள் மொபைலுக்கு வந்திருக்கும். அது சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ உள்ளார போயிட்டிங்கன்னா உங்கள் கார் ரிலேட்டட் சர்வீஸ் ரெக்வஸ்ட்டில் நீங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட் தான் வந்திருக்கும். ஃபேமிலி ஹெட் மெம்பர் சேஞ்சுன்னு வந்திருக்கும். ஸோ அந்த கீழே ஆக்ஷனுங்கிற இடத்துல எல்லாமே எடிட் கொடுங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர் இருக்கவங்க எல்லாத்தையும். ஏன்னா ஃபேமிலி மெம்பரோட ஹெட்டை சேஞ்ச் பண்ண போகிறீங்களா, ஸோ அவங்களோட பொறுத்து ஒரு முறையில் மாறும். ஃபஸ்ட்டு யாரை பண்ணுறீங்களோ அவங்கள மாற்றிடுங்க ஃபேமிலி ஹெட்டு. ஸோ அதை பொறுத்து அவங்க ஒரு முறையில் வரும். அவங்களுடைய ஹஸ்பண்ட், ஸோ அவங்களுடைய அத்தை, அவங்க மகன் மகள். ஸோ அதை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அந்த டிக்கை வந்து ஓகே கொடுத்துருங்க. சேவ் ஆகும். நீங்கள் பண்ண கரெக்ஷன் வந்து டேட்டா பேஸில் சேவ் ஆகும் ஃபஸ்ட்டு. அதுக்கும் ஃபோட்டோ இருக்கும், அப்லோட் கொடுங்க. உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 5 MBக்குள்ளே இருக்கணும். ஸோ உங்கள் ஃபைல் சைஸ் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம் 5 MBக்குள்ளே இருக்கிற மாதிரி. அது பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் கொடுங்க. ஸோ டிஸ்பிளே ஆகிரும். ரீசன் வந்து ஏதாவது ரீசன் போட்டுக்கோங்க, எதுக்காக ஃபேமிலி மெம்பரை வந்து ஹெட்டு சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ சப்போஸ் ஒரு வேளை நீங்கள் வெளியூர் போயிருக்கலாம், வீட்டில் யார் பொருள் வாங்குவாங்களோ அவங்களுக்காக மாற்றுறேன் அப்படிங்கிற ரீசனை போட்டுக்கோங்க. இதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டே போதுங்க. ஆதார் கார்டு வந்து யார் ஃபேமிலி ஹெட்டாக சேஞ்ச் பண்ணிங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு ஸ்கேன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது 1 MBக்குள்ளே இருக்கணும். அது PDF JPG ஃபார்மேட்டில் இருக்கணும். ஸோ அதுவும் அப்படி தான். ஃபைல் சைஸ் அதிகமாக வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா வந்துடும். வந்ததுக்கப்புறம் அப்லோடுங்கிறது கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா டேட்டா பேஸில் ஏறும். ஸோ டிக்ளரேஷன் டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ உங்கள் ரெக்வஸ்ட்டை வந்து எடுத்துக்குவாங்க ஒரு வித்தின் 3 டேஸ்க்குள்ளே. ஸோ 1 வீக்குள்ளே கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஸ்மார்ட் கார்டை வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம். தேங்க்யூ.